Assalamu alaikum friends, welcome to Ammavum Nanum. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி பேர் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் அண்ட் ஆலு கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிவிட்டு இப்போது நான் ஹாஃப் பாயில்டு வேக வச்சுருக்க பொட்டேட்டோஸை லைட்டாக சாட்டேட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ தட் உங்களுக்கு அந்த கிரேவியில் அந்த பொட்டேட்டோவோட கிறிஸ்பினஸ் இருக்கும். பொட்டேட்டோஸை லைட்டாக ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ ஆயிலேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அதை ரிமூவ் பண்ணி நம்ம செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே ஆயிலில் நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதே ஆயிலில் கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 பே லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ போடணுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அது கூட ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் நல்லா வெடித்ததும் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் போட்டு நல்லா சாட்டேட் பண்ணிக்கோங்க. ஆனியன் கொஞ்சம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற அளவுக்கு வேகணும். இப்போ நான் இது கூட டொமேட்டோ ஆட் பண்ண போகிறேன். டொமேட்டோ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா சாட்டேட் பண்ணிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கி விடணும். அது நல்லா அப்படியே கொதித்து பச்சை வாசம்லாம் போகும்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அகெயின் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம்லாம் போகிற வரையும் அது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போய் தக்காளியோட அந்த தண்ணியெலாம் வற்றி போய் இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க ஸ்வீட் கார்னை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கார்னை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி சாட்டேட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பொட்டேட்டோ ஹாஃப் பாயில் பண்ணிவிட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம். இப்போது அது நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் குக் பண்ண விட்டுடலாம். இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வேறு எந்த ஸ்பைசஸுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ பெப்பர் உங்களுக்கு உரப்புக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போது நம்ம சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் அது கூடலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஊற்றிக்க தண்ணியில் பொட்டேட்டோஸ் நல்லா வெந்திருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒரு பர்ஃபெக்ட் கிரேவி கன்சிஸ்டன்சியும் வந்திருக்கும். இப்போது நம்ம கொஞ்சமாக தயிரை நல்லா பீட் பண்ணி க்ரீமி கன்சிஸ்டன்சியாக மாற்றி அதை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணிக்கோங்க. கர்ட் ஆட் பண்ணிட்டு ஒரு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பிகாஸ் இல்லைனா அது ஒரு மாதிரி கர்டல் ஆகிற மாதிரி ஆகிடும். கர்ட் எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லைட்டு புளிப்பு கொடுக்கும், அது நல்லாயிருக்கும். அவள் தான் இதோட கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். லாஸ்ட்டாக நீங்கள் ஃபைனலாக கொஞ்சம் பட்டர் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பட்டரோட ஃப்ளேவரோட அந்த கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், பரோட்டா இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவன் தோசையோட கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு அம்மாவும் நானும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் சந்திக்கலாம். அம்மாவும் நானும்.